டூர் போனது, சுற்றுலா போய் இன்ப சுற்றுலா போயிட்டு வந்ததெல்லாம் அதிமுககாரவங்க தான். அதிமுக ஒப்பந்தம் ஆயிடுச்சு அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு பொய்யான தகவல்களை, தவறான தகவல்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையிலும் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய திமுக கவுன்சிலர்கள் மைசூர் டூர் பறவையில் ஒப்பந்தம் அப்படின்ற ஒரு பேரில் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான நாளிதழ்களில் பூரா ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அது முற்றிலும் பொய் செய்தி, மறுக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. அதை மறுத்து தான் இப்போ நாங்கள் இந்த பேட்டியை கொடுக்குறோம். அதில் என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிமுக கவுன்சிலர்களும் திமுக கவுன்சிலர்களும் மக்கள் சேவை செய்வதற்காக ஒன்றிணைந்து 4 நாள் பயணமாக மைசூர் டூர் போனதாக அந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அதில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அதில் எந்த சம்மந்தமும் இல்லை. அதிமுககாரங்களுக்கு அதில் எந்த சம்மந்தமும் இல்லை. முழுக்க போனது எல்லாமே டூர் போனது, சுற்றுலா போய் இன்ப சுற்றுலா போயிட்டு வந்ததெல்லாம் அதிமுககாரவங்க தான். அதில் ஒரு சிலர்கள் பார்த்திங்கன்னா நட்பின் அடிப்படையில் எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோம்னே தெரியாமல் ஒரு சிலர் அவங்க கூட போயிருக்கிறாங்க. அதை அவங்க தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து போயிட்டு வந்தோம், அதிமுக ஒப்பந்தம் ஆயிடுச்சு அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு பொய்யான தகவல்களை, தவறான தகவல்களை பரப்பி அதன் மூலமாக அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக கொடுக்கப்பட்ட செய்தி. அந்த பொய் செய்தியை நாளிதழ்கள் தெரியாததால், அதனுடைய உண்மை நிலை தெரியாததால் வெளியிட்டு விட்டன. இதுதான் உண்மையான சூழ்நிலை. அதில் சொல்லப்பட்டிருந்தது என்ன இருந்தது என்று கேட்டால், அதிமுகவை சேர்ந்த முன்னாள் தலைவர் ராஜா அவர்களுடைய மனைவி திருமதி கலாமினா அவர்கள் தலைவராக இருக்கின்றார். அவர் தலைவராக இருக்கின்ற பொழுது தொடர்ந்து சண்டை சச்சரவுகள் இந்த ஓராண்டு காலமாக நடைபெற்றது. அதை சுமூகமாக முடிப்பதற்காக நாங்கள் மைசூர் டூர் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மைசூர் டூர் கூட்டிகிட்டு போனதில் பேரூராட்சியினுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேரூர் செயலாளர், கவுன்சிலர்கள், மாவட்ட செயலாளர், எங்களுடைய மாவட்ட செயலாளர் மாதிரி மாநகர மாவட்டத்தினுடைய செயலாளர் திரு தளபதி அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நாங்கள் பிரித்து அதில் ஒரு பங்களித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பொய் செய்தியை பரப்பியிருக்கிறார்கள். இது எங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற வகையிலும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையிலும், தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துகின்ற வகையிலும் பறவை பேரூர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு உண்மையிலேயே பிரச்சனை இருந்தது உண்மைதான். ஆனால் என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னா இவங்க 11 ஆண்டு காலமாக, கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டு காலம் முதல் இன்று வரை பார்த்தீங்கன்னா பொறுப்பில் இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தது. அவங்க தான் தலைவராக இருந்தாங்க. 5 வருஷம் போர்டே இல்லை. அப்பையும் அவங்க தான் இந்த நிர்வாக பொறுப்பில் பேரூர் செயலாளர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேரூர் செயலாளர் என்ற ஒரு பதவியை வைத்துக்கொண்டு இங்கே டாமினேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு முறைகேடுகளை, தவறுகளை, கொள்ளையடிக்கும் சம்பவங்களை அரங்கேற்றி கொண்டிருந்தார்கள். அதை நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கே வந்த பின்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு அவப்பெயர் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அதை தடுத்து நிறுத்தினோம். அதை தடுத்து நிறுத்தது இவர்கள் வெளியில் கொண்டு போய் சேர்த்தது என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பறவை பேரூராட்சி மன்றத்தினுடைய கவுன்சிலர்கள் மக்களுக்கு நல்லது செய்வதை தடுக்கின்றார்கள் என்று தவறான ஒரு செய்தியை பரப்பி வந்தார்கள். அதை நாங்கள் அதுதான் பிரச்சனையை தவிர, அதனால தான் இங்கே வேலை பார்த்த ஈஓக்கெல்லாம் அதில் செய்தியில் குறிப்பிட்டிருப்பாங்க. வேலை பார்த்த செயல் அலுவலர்கள்லாம் பணியிலிருந்து மாறுதல் வாங்கி கொண்டும் விடுப்பு எடுத்துக்கொண்டும் சென்றார்கள். விடுப்பு எடுத்ததுக்கு என்ன காரணம்? அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவரும் அவருடைய கணவரும் செயல் அலுவலரை நிர்பந்தப்படுத்தினார்கள். ஒவ்வொரு செயல் அலுவலர், நீங்கள் அந்த செயல் அலுவலரை சந்தித்து கேட்டால் அவங்க பதில் சொல்ல முடியாத சூழ்நிலையில் வேணா இருப்பாங்க. ஆனால் அவங்கள நிர்பந்தப்படுத்தினாங்க. நிர்பந்தப்படுத்தினதுனால தவறு செய்ய சொன்னாங்க. நாங்கள் செய்ய மாட்டோம்னு அவங்க சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் கேள்வி கேட்கறதுக்கு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்லுது. இதுதான் இங்கே உள்ள நிலை. ஆனால் அதில் ஒரு சுமூகமான ஒரு உடன்பாடு ஏற்பட்டு விட்டது, நாங்கள் அவர்களுக்கு பணத்தை கொடுத்து சரி பண்ணி விட்டோம் அப்படின்னு ஒரு வெளியில் தவறான செய்தியை சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும், பறவை பேரூராட்சி மன்றத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், கவுன்சிலர்களுக்கும் அவப்பெயரை ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த செய்தி வெளியாகிருக்கின்றது. இதை நாங்கள் முற்றிலுமாக வன்மையாக கண்டிக்கின்றோம். எஸ்.எம். துரை சரவணன், 6வது வார்டு கவுன்சிலர், பறவை பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர்.